வணக்கம், இது உங்கள் பிஜே எலக்ட்ரான். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கொசுபெட் சரி பண்ணுறது எப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கொசுபெட்டில் என்ன பழுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு சார்ஜ் ஆகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட்டில் வந்து கரண்ட் வரதில்லை, இந்த இண்டிகேட்டர் லைட் வந்து எங்களுக்கு எரியுதில்லை. இதில் வந்து என்ன பழுது இருக்குது, இதை எப்படி சரி பண்ணலான்றது தான் இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான ரிப்பேரிங் வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இப்போது வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கொசு அடிக்கிற பெட். பார்த்தீங்கன்னு சொன்னால் நுழம்பு கொசு எல்லாம் வந்து நாங்கள் இதில் அடிக்கலாம். இந்த பெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இங்கே ஒரு டோர்ச் லைட் கொடுத்துருக்குறாங்க. டோர்ச் லைட்டாக பாவிக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லைட் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு என்ன பழுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பெட்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜ் ஆகுது. ஆனால் எத்தனை மணிக்கு அளவாக நாங்கள் சார்ஜ் போட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த நெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் இந்த பட்டனை அமர்த்திட்டு பார்க்குற அடிக்கிற நேரம் கொசு வந்து இதில் அடிப்படுறதில்லை, இது கரண்ட் வரதில்லை, இந்த இண்டிகேட்டர் லைட் வந்து எரியுதில்லை. இதை வந்து என்ன பழுது இருக்குது, இதை வந்து எப்படி சரி பண்ணலாம், பேட்டரி பழுதா இல்லைன்னு சொன்னால் சார்ஜர் சர்க்யூட்டில் பிரச்சனையா, இல்லை இந்த கரண்ட் வராமல் இருக்குதா, இல்லை சர்க்யூட் எதுவும் டேமேஜ் ஆகி ஷார்ட் ஆகி அடிபட்டுருக்குதான்றதான் இன்றைக்கி இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பட்டனை பாருங்கள், நான் அழுத்துறேன்னு பார்த்தீங்க சொன்னால் இந்த இண்டிகேட்டர் லைட் எரியுதில்லை. இந்த இண்டிகேட்டர் லைட் எரிஞ்சால் தான் எங்களுக்கு இதுக்கு பவர் வரும். இப்போ நாங்கள் இதோட கலட்டி கொள்வோம். இந்த மாதிரி கலட்டி எடுத்துருவோம். பார்த்தீங்க சொன்னால் இது வந்து சார்ஜ் பின். இதில் இருக்கிற நடுப்பின்னை பார்த்தீங்க சொன்னால் எங்களோட பெட்டில் பார்த்தீங்க சொன்னால் இந்த பின் மூலம் பார்த்தீங்க சொன்னால் எங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கிற சர்க்யூட்டுக்கு வந்து போய் கரண்ட் வந்து இதுக்கு வரும். இப்போ நாங்கள் இதை பிரித்து கொள்வோம். இதை பிரித்து இதில் இருக்கிற சர்க்யூட்டில் வந்து என்ன பழுது இருக்குன்றதை ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். ஸ்க்ரூ ஆணியையும் கலட்டிடுவோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்க 4 நட்டையும் வந்து ஸ்க்ரூ ஆணியையும் கலட்டிடுவோம். கலட்டிட்டு இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கொள்வோம். சர்க்யூட் போர்ட்டை வந்து ஒரு செக் பண்ணி பார்க்கணும். அதை ஒரு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நாங்கள் டிஜிட்டல் மல்டிமீட்டர் எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, நாங்கள் இந்த மாதிரி மல்டிமீட்டர் எடுத்து வச்சுருக்கோம். டயோடு மோடில் வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 2 ஸ்க்ரூ ஆணி 2 கலட்டிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதற்காக செக் பண்ணி பார்ப்போம். இந்த சர்க்யூட்டில் எது பழுது இருக்கான்று நாங்கள் ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசி வோல்டேஜ் கரண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி கரண்ட் ஆகி தான் இந்த இடத்துக்கு வரும். நாங்கள் வந்து நல்லா வேலை செய்கிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இண்டிகேட்டர் லைட் எரிஞ்சு கொண்டிருக்கிற நேரம் நீங்கள் இந்த இடத்துல வந்து கையை வைக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட டிசி பேட்டரியிலேருந்து வர்ற கரண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அவுட்டில் வர நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஏசியில் தான் வரும். ஏசியில் வர நேரம் நீங்கள் இந்த இடத்துல கையை வைக்கக்கூடாது. இப்போ நாங்கள் இந்த டயோட்டுகளை வந்து பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம், அடிபட்டுருக்கான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 டயோட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது டிசி கரண்ட்டை ஏசியாக மாற்றுறது. இதில் ஒரு டயோட், இதில் ஒரு டயோட், இதில் ஒரு டயோட், 3 கெப்பாசிட்டர் கொடுத்துருக்குறாங்க. இந்த டயோட்டுகள் இப்போ அடிபட்டுருக்கான்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும். எங்களுக்கு அடிபட்டுருந்துன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த மாதிரி பஸ்ஸர் சவுண்டு வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டயோட் அடிப்படலை. இன்னொரு டயோட் கொடுத்துருக்குறாங்க, அதையும் ஒரு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டயோட்டும் வந்து அடிப்படலை, நல்லா தான் இருக்குது. இந்த டயோட்டை ஒரு செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த டயோட் எங்களுக்கு அடிப்படையில் நல்லா தான் இருக்குது. இப்போ நாங்கள்
இந்த குட்டி டிரான்ஸ்ஃபார்மர் ஒர்க்கை செக் பண்ணிக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குட்டி டிரான்ஸ்ஃபார்மரும் அடிப்பட்ட மாதிரி தெரியலை. இது நல்லா தான் இருக்குது. எங்களுக்கு இந்த நெட்டுக்கு கரண்ட் வர்ற லைனை நாங்கள் ஒரு செக் பண்ணிக்கொள்வோம். வயர் எதுவும் டேமேஜாக இருக்கான்னு ஒரு செக் பண்ணி பார்ப்போம். வயர் கனெக்ஷன் நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த சர்க்யூட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பழுதும் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. நாங்கள் இதை இருந்த மாதிரியே வச்சு பூட்டிக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். இதில் டயோட் கெப்பாசிட்டர் எதுவுமே பழுதாகலை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதை நாங்கள் செக் பண்ணி இருந்த மாதிரி இப்போ பூட்டிட்டோம். இதை நாங்கள் இப்படியே இங்கே வச்சுருவோம். நான் இதில் இருக்கா பிரித்து கொள்வோம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் இது இந்த மாதிரி பிரித்து கொள்வோம். இதிலேருந்து ஸ்க்ரூ நாடி 2 நான் கலட்டி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் டிஜிட்டல் மீட்டர் டிசியில் வச்சுக்கொள்வோம். டிசியில் வச்சுட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பேட்டரி ஒர்க்கை செக் பண்ணி பார்ப்போம். இந்த பேட்டரிக்கு வந்து சார்ஜ் வந்து ஆகி பேட்டரி வந்து சார்ஜ் இருக்குதான்ற ஒர்க்கை செக் பண்ணி பார்ப்போம். எங்களோட டிஜிட்டல் மீட்டரில் பழுது இருந்துன்னு சொன்னால் ஓவர் சார்ஜ் இருக்கிற மாதிரி காட்டும். டிஜிட்டல் மீட்டரை வந்து சரியாக செக் பண்ணி கொள்ளணும். இப்போ பார்த்தீங்க சொன்னால் பேட்டரியில் வந்து சார்ஜ் இல்லை, லோ சார்ஜ் தான் காட்டுது. பேட்டரியில் வந்து 3-7 வோல்ட் சார்ஜ் இருக்கணும். பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் 3-4 மணி நேரம் சார்ஜ் போட்டாலும் பார்த்தீங்க சொன்னால் இப்படி தான் சார்ஜ் காட்டுது. இப்போ எங்களுக்கு என்ன பழுதுன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் ஒருக்கா வேறொரு பேட்டரியை வந்து இதில் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஒருக்கா இதை வந்து நாங்கள் இதில் கனெக்ஷன் பண்ணி ஒருக்கா ஒன்றாக்கி பார்ப்போம். இதுக்கு கரண்ட் வருதா இல்லையான்ற ஒருக்கா செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த பேட்டரியில் பார்த்தீங்க சொன்னால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி ஒரு பேட்டரி எடுத்துருக்கிறோம். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பாருங்கள், இந்த பேட்டரியிலேருந்து வர கரண்ட் வந்து 4 வோல்ட்டு 10 அளவில் காட்டுது. 4 வோல்ட்டு இந்த மாதிரி இந்த பேட்டரியில் காட்டுது. நாங்கள் இப்போ இந்த பேட்டரியும் இருக்கா செக் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ பேட்டரியை மாற்றி சரி பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வேலை செய்யுது. இப்போ பார்த்தீங்க சொன்னால் இதில் 2 வோல்ட் கரண்ட் தான் காட்டுது. இப்போ நாங்கள் டிஜிட்டல் மீட்டர் எங்களை எடுத்து வச்சுருவோம். இப்போது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த பேட்டரியை என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுக்கு சார்ஜ் போட்டும் இதுக்கு சார்ஜ் ஆகலைன்னு சொன்னால் எங்களுக்கு பேட்டரி தான் ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த மாதிரி ஒரு பேட்டரியை வந்து கனெக்ஷன் பண்ண போகிறோம். இந்த ப்ளஸ் வயரை இங்கே கொடுத்துருவோம். இது வந்து ப்ளஸ், இந்த இடத்துல ப்ளஸ் பேட்டரியின் ப்ளஸ் வயர் கொடுத்துருக்குறோம். இதை பார்த்தீங்க சொன்னால் பேட்டரியின் மைனஸ் வயர். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை எடுத்து இங்கால வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த சர்க்யூட்டுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் டிசி கரண்ட்டை வந்து இந்த ஜெட் மூலமாக கனெக்ஷன் பண்ண போகிறோம். கனெக்ஷன் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் கொடுத்து பார்ப்போம். இப்போ எங்களோட கொசு அடிக்கிற நெட்டுக்கு வந்து கரண்ட் வருதா இல்லையான்றதை நாங்கள் இப்போ செக் பண்ணி பார்ப்போம். என்ன சொன்னால் நண்பர்களே, இந்த பட்டன் நீங்கள் ஓகே பண்ணிவிட்டு இதில் கையை வச்சிங்கன்னு சொன்னால் இதில் இந்த டிசி பேட்டரியிலேருந்து அவுட்டில் வர கரண்ட்டை பார்த்தீங்க சொன்னால் ஏசி கரண்டாக தான் வரும். எங்களுக்கு ஷாக் அடிக்கும். அதனால் வந்து நீங்கள் இதில் செய்கிற நேரம் கொஞ்சம் அவதானமாக செய்யுங்க. இதை நாங்கள் பிரித்து எடுத்துருவோம். தனியாக எடுத்து கனெக்ஷன் பண்ணுவோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி கனெக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ இந்த பட்டனை வந்து ஒன் பண்ணி பார்ப்போம். இங்கே வந்து என்ன மாதிரி கரண்ட் வருதான்றவருக்கு செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு சூச்சை வந்து ஒன் பண்ணிக்கொள்வோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த சூச்சை வந்து ஒன் பண்ணிக்கொள்வோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல இந்த லைட்டெல்லாம் எரியலை. இப்போ நாங்கள் பேட்டரியை மாற்றிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட் எரியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட்டும் எரியுது. இப்போது நாங்கள் பேட்டரியை மாற்றிட்டோம். அந்த பேட்டரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் டேமேஜ் ஆகின பேட்டரி. இப்போ நான் எந்த மாதிரி ஒரு பேட்டரியிலேருந்து கனெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். இங்கே இப்போ பாருங்கள், இதுக்கு கரண்ட் வருதா இல்லையான்ற நாங்கள் செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கரண்ட் அடிக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கிற வடிவாக தெரியுதா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வருது கரண்ட் வருது. இந்த மாதிரி தான் நண்பர்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த மாதிரி வரலை அப்படின்னு சொன்னால் நாங்கள் சர்க்யூட்டை வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இந்த நுழம்பு இந்த பெட் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் சரி பண்ணணும். முதலாவது சர்க்யூட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த சர்க்யூட் நல்லா இருந்துன்னு சொன்னால் இந்த பேட்டரியின் வோல்டேஜ் அளவு வந்து நல்லா இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி கரண்ட் இருக்கிற ஒரு பேட்டரியை கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த பழுது என்ன பழுதுன்னு கண்டுபிடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு எந்த ஒரு பழுதுமே இல்லை. எங்களுக்கு இந்த பேட்டரி வந்து எரர், அதாவது டேமேஜ் பழுதாக இருக்கிறபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த நெட் வந்து வேலை செய்யாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர்ஃபுல்லாக நாங்கள் இந்த பேட்டரியை மாற்றினோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பல்பு மாதிரி இது பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பல்ப் எரியுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட்டும் எரியுது. எங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் இந்த நெட்டுக்கும் கரண்ட் வர்றதை பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, இங்கே இருக்கிற 4 வோல்டேஜ் கரண்ட் வந்து இந்த அவுட்டில் வந்து எங்களுக்கு வர்ற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி கரண்டாக தான் வரும். இது செய்கிற நேரம் வந்து நாங்கள் இந்த இடத்துல கை வைக்காமலுக்கு தான் செய்யணும். ஏன் சொன்னால் இது டேஞ்சரான போட். இந்த இடத்துல ஏசி பவர் தான் வரும். கவனமாக பார்த்து செய்யணும். இப்போ இதில் எந்த ஒரு பழுதும் இல்லை. எங்களுக்கு பெட்டி தான் பழுது. இந்த பெட்டியை நாங்கள் மாற்றி இந்த மாதிரி ஒரு புது பெட்டி ஒன்று வாங்கி மாற்றிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பழுதை சரி செய்ய முடியும். இந்த மாதிரி தான் நண்பர்களே, இந்த கொசு பெட்டில் வந்து பழுது வந்துன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் நாங்கள் டிஜிட்டல் மல்டிமீட்டரை பயன்படுத்தி செக் பண்ணி இந்த மாதிரி தான் என்ன பழுது இருக்குன்ற கண்டுபிடிச்சி சரி பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள், ஆன்ற பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி ரிப்பேரிங் வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.